சேனுத நாட்டம ஆயுபோவான். அனைவருக்கும் வணக்கம். வெல்கம் டு சிங்கள உருவமோ. இன்றைய பதிவுக்கு செல்லும் முன்னர் நீங்கள் இப்போதுதான் எங்களின் சிங்கள உருவமோ யூடியூப் சேனலை முதல் முறையாக பார்வையிட்டீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்வதோடு பக்கத்தில் இருக்கும் பெல் ஐகான்ல ஆல் என்றதை கொடுத்துக் கொள்ளுங்க. அப்போதுதான் நாங்கள் இடும் பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கக்கூடிய வகையில் இருக்கும். இதே போல பல சுவாரஸ்யமான காணொலிகளை நாங்கள் எங்களின் சிங்கள உரமோ யூடியூப் சேனல்ல பதிவிட்டுள்ளோம். பார்வையிடாதவர்கள் இருந்தால் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுத்திருக்கும், சென்று பார்வையிடலாம். மேலும் எங்களின் காணொலிகள் உங்களுக்கு பிடித்த வண்ணம் இருந்தால் மற்றவருக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. අද අපි සමාන පද කීපයක් ගැන බලමු. இன்றைக்கு நாங்கள் ஒத்தக்கருத்து சொற்கள் சிலவற்றை பார்ப்போம். சமான பத ஒத்தக்கருத்து சொற்கள்: ஜலய தண்ணீர், දිය පැන්, දල වතුර, සිලිල් நீர். ஜலய தண்ணீர், දිය පැන්, දල වතුර, සිලිල් நீர். ඇඳුම් ආඩை, වස්ත්‍ර පිලි. ඇඳුම් ආඩை, වස්ත්‍ර පිලි. சாகரය சமுத்திரம், சமுத்திர சயுர සිදු. சாகரය சமுத்திரம், சமுத்திர சயுர සිදු. රවුම් வட்டம், கோலாகார வட்டக்குரு. ரவுண்ட் வட்டம், கோலாகார வட்டக்குரு. වසර வருடம், වර්ෂය වස අවුරුද්ද. වසර வருடம், වර්ෂය වස අවුරුද්ද. උදව්ව උදවි, උපකාරය පිහිට, සරණ පිටිවහල. උදව්ව උදවි, උපකාරය පිහිට, සරණ පිටිවහල. පුංචි සිරිය, කුඩා පොඩි සිඟිති. පුංචි සිරිය, කුඩා පොඩි සිඟිති. මැණික් මාණික්කම්, මිනි රුවන් රත්න. මැණික් මාණික්කම්, මිනි රුවන් රත්න. ගස மரம், තුරු රුක් වෘක්ෂ. ගස மரம், තුරු රුක් වෘක්ෂ. குருளான் பறவைகள், සියොතුන්, සකලයන්, ගෝදුරු. குருளான் பறவைகள், සියොතුන්, சகலයන්, ගෝදුරු. සවස මාலை, සැන්දෑව හැන්දෑව.
සවස මාලයි සැන්දෑව හැන්දෑව සතුට මගල්චි සන්තෝෂය සොම්නස ප්‍රීතිය සතුට මගල්චි සන්තෝෂය සොම්නස ප්‍රීතිය පාට නිறம் වර්ණ පාට නිறம் වර්ණ ලස්සන අලගාන අලංකාර පියකරු මනහර ලස්සන අලගාන අලංකාර පියකරු මනහර අශ්වයා කුදිරයි හය අස අසු අශ්වයා කුදිරයි හය අස අසු இது போன்ற சுவாரஸ்யமானதும் பயனுள்ளதுமான சிங்கள தகவல்களை உடனுக்குடன் அறிந்து கொள்வதற்கு நீங்கள் எங்களின் சிங்கள ஹுரமு யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்வதோடு பக்கத்தில் இருக்கும் பெல் ஐக்கான்லையும் ஆல் என்றதை கொடுத்துக்கொள்ளுங்க. மேலும் எங்களின் காணொளி உங்களுக்கு மாத்திரமின்றி மற்றவருக்கும் பயனுள்ளது என்று நினைத்தால் மற்றவருக்கும் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you so much for your lovely support. Keep watching Single Huruvemu.